பிரியமானவர்களே, குயில்தான் குரலில் இனியது என நினைக்கிறோம். சாமா என்று ஒரு காட்டுக்குருவி இருக்கிறது. இது யாருடைய கண்களுக்கும் அவ்வளவு சீக்கிரம் தெரியாமல் அடர்ந்த காடுகளில் வாழும் குருவி. இது அதிகாலையிலும் மாலையிலும் நீண்ட நேரம் பாடுமாம். இதன் ஓசை மயக்கம் தரும் ரம்மியமான அற்புத இசை. நம் கண்கள் காணும் குயிலை விட காண முடியாத பறவைகள் அற்புதமான குரலிசையை கொண்டுள்ளது. பரிசுத்த வேதாகமத்தில் உபாகமம் 29வது அதிகாரம் 29வது வசனத்தில் பார்ப்போமானால், மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தையின்படியே எல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள் என்று எழுதப்பட்டுள்ளது. பரிசுத்த வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் மிக அழகானவை. வெளிப்படுத்தப்படாமல் இருக்கும் பல காரியங்கள் இன்னும் அழகானவைகளாக இருக்கக்கூடும். அவைகள் கர்த்தருக்கே உரியவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. மறைவானவைகள் இருக்கட்டும், வெளிப்படுத்தப்பட்ட எல்லாம் எதற்கு? நாமும் நம் பிள்ளைகளும் தேவ வார்த்தைகளின்படி கீழ்ப்படிந்து அதன்படி நடப்பதற்காக மட்டுமே. வேத புத்தகம் நம் இருதயத்தில் இருக்குமானால் அதுதான் மேலான ஆசீர்வாதம். நம்முடைய உலக இரட்சகராகிய ஆண்டவர் தாமே உங்களுடைய இருதயங்களை அவருடைய வார்த்தைகளால் நிறைத்து வழிநடத்துவாராக. ஆமென்.